பெட்டிகள் அனைத்தும் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டவையே. எனினும் காலப்போக்கில் பயன்பாட்டிலிருந்து ஒதுக்கப்பட்ட துருப்பிடித்த பழைய ரயில் பெட்டிகள் இலங்கையிலேயே புதுப்பிக்கப்பட்டு மீண்டும் சேவையில் ஈடுபடுத்தப்படுகின்றன. அவ்வாறு புதுப்பிக்கப்படும் ரயில் பெட்டிகளுக்கு பின்னால் மிகப்பெரிய பணி தெமடகொடியில் அமைந்துள்ள தந்திரி நிறுவனத்தின் தொழிற்சாலையிலே நடைபெறுகின்றது. இந்த சிவப்பு கலரா தெரியுது ருமேனியன் ட்ரெயின் பெட்டி அப்படின்னு சொல்றோம். S8 அப்படின்னு சொல்ற பெட்டிகள் அது வெள்ளை கலரும் ஆரஞ்சு கலர்லயும் இம்போர்ட் பண்ண பெட்டிகள் இலங்கைக்கு. இது ரெண்டையும் புதுப்பிக்கிற வேலையை தான் தெமடகொடை இந்த ஃபேக்டரியில் நம்ம தந்திரி ட்ரெய்லர்ஸால செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ தந்திரி ட்ரெய்லர்ஸால புதுப்பிக்கப்பட்டு 255 பெட்டிகளுக்கு மேல இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்கு. குறைவான பயண கட்டணம் மற்றும் சரியான நேரத்துக்கு சென்று விடலாம் என்பதால் ரயில் போக்குவரத்து பலருக்கு தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறியுள்ளது. இந்த ரயில் பெட்டி நமக்கு முதல்ல எங்க கிடைச்சோன்னே பழைய ரயில் பெட்டியில உள்ளுக்குள்ள சீட் மற்ற பகுதிகள் எல்லாமே கலட்டிடுவோம். அதை கலட்டினதுக்கு அப்புறம் நம்ம இதை கிரிட் பிளாஸ்டிங் அப்படின்ற செக்ஷனுக்கு அனுப்பி விடுவோம். மேலே உள்ள சர்ஃபஸில் உள்ள தூர்வெல்லாம் ரிமூவ் பண்ணுறது. அதுக்கப்புறம் நம்ம இதில் உள்ள பழுதுகளை பார்த்துட்டு சசியில் செய்ய வேண்டியது, பாடியில் செய்ய வேண்டியது இதெல்லாமே நம்ம பார்த்துட்டு அந்த ரிப்பேர்ஸ் எல்லாம் முடித்ததுக்கப்புறம் நம்ம ரயில்வே திணைக்களத்துக்கு அறிவிச்சு அவங்க அது சரியா செஞ்சிருக்கோம் அந்த ரிப்பேர் அண்ட் சர்டிஃபை பண்ணதுக்கு அப்புறம் நம்ம பெயிண்டிங் வேலையை முடிச்சுட்டு சீட், ஃபேன், லைட், சிங்க் நம்ம மற்ற தயாரிச்ச உதிரி பாகங்கள் எல்லாத்தையுமே இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் ரயில்வே திணைக்களத்துக்கு தான் இந்த புகியை நாங்க அனுப்புவோம். அதை பழுது பார்க்கறதுக்காக அந்த புகியோட செட் பண்ணிட்டு நம்ம அதுக்கப்புறம் திருப்பி ரயில்வே திணைக்களத்துக்கு ஒரு புதுப்பிக்கப்பட்ட பெட்டியை கொடுத்துருவோம். பழசு என எதுவும் இல்லை. பழையதை நமக்கு பயன்படுத்தக்கூடிய விதத்தில் புதிதாக மாற்றலாம் என்பதற்கு இந்த ரயில் பெட்டி புதுப்பிப்பு விடயம் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகும். புதுசா ரயில் பெட்டிகள் இம்போர்ட் பண்ணாம பழைய பெட்டிகளை புதுப்பிச்சு திரும்ப ஒரு 10 வருஷமோ 15 வருஷமோ ஓடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது நம்ம இம்போர்ட் பண்றதை நிப்பாட்டிட்டு இப்ப இந்த ப்ரொசஸை நீங்க பார்த்துக்கிட்டு போனீங்கன்னா இந்த ஃபேக்டரி உள்ளுக்கே நமக்கு புதுசா ஒரு பெட்டி அடிக்கக்கூடிய வசதி இருக்குன்றதையும் அந்த டெக்னாலஜி எங்கள்கிட்ட இருக்குது அப்படின்றதையும் உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். அதனால புது ட்ரெயின் பெட்டிகள் செய்கிறது அப்படின்றது நம்மளுக்கு ரொம்ப தூரமாக இல்லை, அது ஒரு கனவு இல்லை, நம்மளால் வெகு சீக்கிரம் செய்ய முடியும். இலங்கை ரயில் பயணிகளுக்கான சிறந்த மற்றும் உயர்தர ரயில் பெட்டிகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ள தந்திரி நிறுவனம் எதிர்காலத்தில் முற்றுமுழுதாக இலங்கையிலேயே ரயில் பெட்டிகளை தயாரிக்க எதிர்பார்த்துள்ளது. இதனால் ரயில் பெட்டி தயாரிப்பு என்பது இலங்கையில் சாத்தியமாவது வெகு தொலைவில் இல்லை.